வெல்கம் டு கீர்த்தி சட்டில். இன்றைக்கி ஒரு பேபி ஃபுட் ரெசிபி சிக்கன் சூப் தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அது கூட பாதி வெங்காயம் நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி, பாதி தக்காளி போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கு 100 கிராம் சிக்கன் போட்டுட்டு 1/4 டீஸ்பூன் டர்மரிக் பவுடர், 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், கொஞ்சமாக பெப்பர் போட்டு அது நல்லா வதக்கி விட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா சிக்கன் சூப் ரெடி ஆயிடும். இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் தூவி கொடுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது நான் 8 மந்த் ப்ளஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கீர்த்தி சலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.